இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம 2 லேப்டாப் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா இது டெல்லோட லேப்டாப் தான் இது. ஸோ செகண்ட் லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்பியோடது. ஆக்சுவலாக நீங்கள் 2 லேப்டாப்லேயும் ஒரு காமனான ப்ராப்ளம் தான். நீங்கள் லேப்டாப் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறது ஹிஞ்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்குது. ஸோ இப்போ ஒரு நியூ லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா ஹிஞ்சஸோட டிசைன் பேட்டர்னே இப்படி தான் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா டெல்லையும் ஒரே மாதிரி தான் இருக்குது, ஹெச்பிலையும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இதுக்கு ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா லேப்டாப்போட சைஸை குறைக்கிறது தான், ஸ்லிம் ஆக்குறதுக்கு தான். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் ஆஃப் டிசைன் இருக்க லேப்டாப் நீங்கள் வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் க்ளோஸ் பண்ணால் க்ளோசிங் ஆக மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரி மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப் நீங்கள் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணீங்கன்னா அதோட ரெஸ்டிங் பாயிண்ட்ஸ் வந்து ஹிஞ்சஸ்லாம் லோட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா லேப்டாப்போட ரெஸ்டிங் பாயிண்ட்ஸ், அதாவது லேப்டாப் நீங்கள் கீழே டேபிளில் ஹோல்ட் பண்ணீங்கன்னா லோடு ஃபுல்லாக ஹிஞ்சஸ்லாம் இருக்கும். ஸோ யூஸ் பண்ணி பார்த்து யூஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா இது டிசைன் வைஸ் பார்த்தீங்கன்னா லேப்டாப் ஸ்லிம் ஆகிறது. ப்ளஸ் மைனஸ் பண்ணனு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப சிம்பிளாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லேப்டாப் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தீங்கன்னா நிறைய மேஜரான ப்ராப்ளம் ஆயிரும். டிஸ்பிளே ஸ்க்ரீன் கூட ரிப்ளேஸ் பண்ண கேசஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.